KarkaTamizh. வீட்டு விலங்குகள். வீட்டு விலங்குகள். பசு. பசு. ஆடு. ஆடு. செம்மறி ஆடு. செம்மறி ஆடு. கழுதை. கழுதை. குதிரை. குதிரை. பொதி ஒட்டகம். பொதி ஒட்டகம். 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 காளை. காளை. எருமை. எருமை. நாய். நாய். பூனை. பூனை. முயல். முயல். பன்றி. பன்றி. கினிப்பன்றி. கினிப்பன்றி. ஆமை. ஆமை. கோழி. கோழி. சேவல். சேவல். வாத்து. வாத்து. பச்சை கிளி. பச்சை கிளி. ஐவண்ண கிளி. ஐவண்ண கிளி. வான்கோழி. வான்கோழி. மீன். மீன். புறா. புறா. வெண்புறா. வெண்புறா. கினிகோழி. கினிகோழி. வீட்டு விலங்குகள். பசு. ஆடு. கோழி. சேவல். முயல். நாய். பூனை. எருமை. காளை. குதிரை. கழுதை. செம்மறி ஆடு. பொதி ஒட்டகம். ஆமை. வாத்து. பச்சை கிளி. ஐவண்ண கிளி. கினிப்பன்றி. வான்கோழி. பன்றி. ஒட்டகம். மீன். புறா. கினிகோழி. வணக்கம் குழந்தைகளா. நாம இன்னைக்கு பறவைகள் பத்தி தான் படிக்க போறோம். நம்ம இந்தியாவுடைய தேசிய பறவை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியும். என்ன சொல்லுங்க பார்க்கலாம். மயில். சரியா சொன்னீங்க. சரி, இப்ப நாம பறவைகள் பத்தி படிக்கலாமா? படிக்கலாம். மயில். மயில். பஞ்சவர்ண கிளி. பஞ்சவர்ண கிளி. பச்சை கிளி. பச்சை கிளி. மீன் கொத்தி. மீன் கொத்தி. மரங்கொத்தி. மரங்கொத்தி. கருஞ்சிட்டு. கருஞ்சிட்டு. ரீங்காரச்சிட்டு. ரீங்காரச்சிட்டு. பேரழகு பறவை. பேரழகு பறவை. இருவாட்சி. இருவாட்சி. மரகதப் புறா. மரகதப் புறா. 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 பூநாரை. பூநாரை. சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி. ஆந்தை. ஆந்தை.
வாத்து வாத்து பெண்குயின் பெண்குயின் நெருப்புக்கோழி நெருப்புக்கோழி மைனா மைனா காகம் காகம் கொக்கு கொக்கு சேவல் சேவல் வான்கோழி வான்கோழி கோழி கோழி பருந்து பருந்து கடற்பறவை கடற்பறவை அன்னப்பறவை அன்னப்பறவை கௌதாரி கௌதாரி மயில் மீன்கொத்தி ரீங்காடச் சிட்டு மரகத புறா கடற்பறவை அன்னப்பறவை கோழி வாத்து புறா கொக்கு பச்சை கிளி கருஞ்சிட்டு பருந்து சேவல் மைனா காகம் வான்கோழி சிட்டுக்குருவி பெண்குயின் மரங்கொத்தி ஆந்தை நெருப்புக்கோழி பேரழகு பறவை பூநாரை கௌதாரி இருவாட்சி பஞ்சவர்ண கிளி காட்டு விலங்குகள் சிங்கம் சிங்கம் புலி புலி யானை யானை ஒட்டகச்சிவிங்கி ஒட்டகச் சிவங்கி வரிக்குதிரை வரிக்குதிரை கரடி கரடி மான் மான் சிறுத்தை சிறுத்தை பாண்டா பாண்டா கருஞ்சிறுத்தை கருஞ்சிறுத்தை குரங்கு குரங்கு முதலை முதலை நரி நரி காண்டாமிருகம் காண்டாமிருகம் ஒட்டகம் ஒட்டகம் நீர் யானை நீர் யானை பனிக்கரடி பனிக்கரடி ஓநாய் ஓநாய் கழுதைப்புலி கழுதைப்புலி கங்காரு கங்காரு காட்டெருமை காட்டெருமை மனித குரங்கு மனித குரங்கு காட்டு விலங்குகள் சிங்கம் புலி யானை ஒட்டகச் சிவங்கி வரிக்குதிரை கரடி மான் சிறுத்தை பாண்டா கருஞ்சிறுத்தை குரங்கு முதலை நரி காண்டாமிருகம் ஒட்டகம் நீர் யானை
பனிக்கரடி ஓநாய் கழுதை புலி கங்காரு காட்டெருமை மனித குரங்கு கடல்வாழ் உயிரினங்கள் கடல்வாழ் உயிரினங்கள் whale, திமிங்கலம் திமிங்கலம் starfish, நட்சத்திர மீன் நட்சத்திரம் மீன் seal, கடல் நாய் கடல் நாய் seahorse, கடல் குதிரை கடல் குதிரை jellyfish, இழுது மீன் இறுதி மீன் stingray, திருக்கை மீன் திருக்கை மீன் pufferfish, கோல மீன் கோலம் மீன் dolphin, ஓங்கில் ஓங்கில் octopus, பேய் கணவாய் பேக்கணவாய் shark, சுறா சுறா sea turtle, கடலாமை கடலாமை crab, நண்டு நண்டு squid, கணவாய் கணவாய் lobster, கடல் நண்டு கடல் நண்டு shrimp, இறால் இறால் orca, ஓர்கா திமிங்கலம் ஓர்கா திமிங்கலம் fish, மீன் மீன் walrus, கடல் யானை கடல் யானை narwhal, கொம்பன் திமிங்கலம் கொம்பல் திமிங்கலம் manatee, கடல் பசு கடல் பசு eel, விலாங்கு மீன் விலாங்கு மீன் sea snake, கடல் பாம்பு கடல் பாம்பு கடல்வாழ் உயிரினங்கள் திமிங்கலம் நட்சத்திரம் மீன் கடல் நாய் கடல் குதிரை இறுதி மீன் திருக்கை மீன் கோலம் மீன் ஓங்கில் பேக்கணவாய் சுறா கடலாமை நண்டு கணவாய் கடல் நண்டு இறால் ஓர்கா திமிங்கலம் மீன் கடல் யானை கொம்பல் திமிங்கலம் கடல் பசு விலாங்கு மீன் கடல் பாம்பு. வணக்கம் குழந்தைகளா, நாம இன்னைக்கு பண்ணை விலங்குகள் பத்தி தான் படிக்க போறோம். படிக்கலாமா? படிக்கலாம். பண்ணை விலங்குகள். பண்ணை விலங்குகள். cow, பசு. பசு. goat, ஆடு. ஆடு. horse, குதிரை. குதிரை. duck, வாத்து. வாத்து. donkey, கழுதை. கழுதை. sheep, செம்மறியாடு. செம்மறியாடு. rabbit,
முயல் முயல் buffalo, எருமை எருமை llama, பொதி ஒட்டகம் பொதி ஒட்டகம் hen, கோழி கோழி pig, பன்றி பன்றி rooster, சேவல் சேவல் பண்ணை விலங்குகள் பசு ஆடு குதிரை வாத்து கழுதை செம்மறி ஆடு முயல் எருமை பொதி ஒட்டகம் கோழி பன்றி சேவல் விலங்குகளின் இளமை பெயர்கள் பசு கன்று பசு கன்று ஆடு ஆட்டுக்குட்டி ஆடு ஆட்டுக்குட்டி கோழி கோழி குஞ்சு கோழி கோழி குன்று யானை யானை கன்று யானை யானை கன்று சிங்கம் சிங்கக்குருளை சிங்கம் சிங்கக்குருளை புலி புலிப்பறள் புலி புலிப்படர் குரங்கு குரங்கு குட்டி குரங்கு குரங்கு குட்டி மான் மான்மரி மான் மான்மரி குதிரை குதிரை குட்டி குதிரை குதிரை குட்டி நாய் நாய்க்குட்டி நாய் நாய்க்குட்டி செம்மறியாடு செம்மறியாட்டுக்குட்டி செம்மறியாடு செம்மறியாட்டுக்குட்டி பூனை பூனைக்குட்டி பூனை பூனைக்குட்டி கங்காரு கங்காரு குட்டி கங்காரு கங்காரு குட்டி கீரி கீரி பிள்ளை கீரி கீரி பிள்ளை கரடி கரடி குட்டி கரடி கரடி குட்டி அணில் அணிற் பிள்ளை அணில் அணில் பிள்ளை கழுதை கழுதை குட்டி கழுதை கழுதை குட்டி பன்றி பன்றி குட்டி பன்றி பன்றி குட்டி எருமை கன்று எருமை கன்று முயல் முயல் குட்டி முயல் முயல் குட்டி விலங்குகளின் இளமை பெயர்கள் பசு கன்று ஆடு ஆட்டுக்குட்டி கோழி கோழி குன்று யானை யானை கன்று சிங்கம் சிங்கக்குருளை புலி புலிப்படர் குரங்கு குரங்கு குட்டி மான் மான்மரி குதிரை குதிரை குட்டி நாய் நாய்க்குட்டி செம்மறியாடு செம்மறியாட்டுக்குட்டி பூனை பூனைக்குட்டி கங்காரு கங்காரு குட்டி கீரி கீரி பிள்ளை கரடி கரடி குட்டி அணில் அணில் பிள்ளை கழுதை கழுதை குட்டி பன்றி பன்றி குட்டி எருமை கன்று முயல் முயல் குட்டி பறவைகள் மற்றும் விலங்குகளின் ஒலிகள்.
சிங்கம் கர்ஜிக்கும். சிங்கம் கர்ஜிக்கும். புலி உருமும். புலி உருமும். யானை பிளிரும். யானை பிளிரும். கரடி கத்தும். கரடி கத்தும். ஓநாய் ஊளையிடும். ஓநாய் ஊளையிடும். குதிரை கனைக்கும். குதிரை கனைக்கும். கழுதை கத்தும். கழுதை கத்தும். நாய் குரைக்கும். நாய் குரைக்கும். பூனை கத்தும். பூனை கத்தும். ஆடு கத்தும். ஆடு கத்தும். பசு கதரும். பசு கதரும். கோழி கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். சேவல் கூவும். சேவல் கூவும். வாத்து கத்தும். வாத்து கத்தும். மயில் அகவும். மயில் அகவும். குயில் கூவும். குயில் கூவும். கிளி பேசும். கிளி பேசும். காகம் கரையும். காகம் கரையும். முயல் கீச்சிடும். முயல் கீச்சிடும். ஆந்தை அலறும். ஆந்தை அலறும். குரங்கு அலப்பும். குரங்கு அலப்பும். தவளை கத்தும். தவளை கத்தும். புறா குணுகும். புறா குணுகும். தேனீ ரீங்காரமிடும். தேனீ ரீங்காரமிடும். Thanks for watching. KarkaTamizh.